வணக்கம், என் பேர் கார்த்திக். நான் சிவம் ஃபார்ம்ஸ் நம்ம இருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 4 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு இன்டிகிரேட்டட் ஃபார்ம் ப்ளஸ் இது ஒரு ஆர்கானிக் ஃபார்ம். ஸோ இந்த ஆர்கானிக் ஃபார்மில் நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், அது இல்லாமல் என்ன நெல் விவசாயம் பண்ணுறோம், அப்புறம் மாடு வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், மீன் இருக்குது, அப்புறம் வாத்து இருக்குது. ஸோ இது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே என்னென்னலாம் வேல்யூ ஆடட்லாம் ஏதோ ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறோம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம போயிட்டு ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். ஸோ இப்போ சிவம் ஃபார்ம்ஸ் நம்ம ஆர்கானிக்காக நம்ம நிறைய பண்ணுறோம், ப்ளஸ் இன்டெகிரேட்டட் ஃபார்மாக வச்சுருக்கோன்றதை சொன்னேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட புல் வகையெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 வகையான புல் வகை போட்டிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா கோஎஃப்எஸ் 29, கோஎஃப்எஸ் 30, அப்புறம் 31, அதுக்கப்புறம் மக்காச்சோள நேப்பியர், அதுக்கப்புறம் 5G நேப்பியர், இது எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ இதுதான் எங்களோட கால்நடைகளுக்கு நாங்கள் இதை தான் அறுத்து எங்களோட ஷாப் கார்டர் இருக்குது, அதில் அறுத்து எங்களோட கால்நடைகளுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். வாங்க அடுத்த இடத்துல போய் பார்க்கலாம். இப்போது இங்கே சிவம் ஃபார்ம்ஸில் நான் இன்டெகிரேட்டடாக நான் நிறைய பண்ணியிருக்கோம், புல் எல்லாம் வளர்த்துருக்கோன்றதை பார்த்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா எங்களோட பண்ணைக்குட்டை. ஸோ இங்கே பண்ணைக்குட்டை பார்த்திங்கன்னா ஒரு 40க்கு 50 அடியில் நாம் இந்த பண்ணைக்குட்டை அமைச்சிருக்கோம். ஸோ இது சுற்றியும் பார்த்திங்கன்னா 500 மைக்ரான்ஸில் தார்பாலின் ஷீட்டில் போட்டு நாங்கள் இது மீன் வளர்க்குறோம். இது மேக்ஸிமம் எதுக்குன்னா நாங்கள் இங்கே தண்ணி தேவை இருந்ததுனால ஸோ அதுக்காக நாங்கள் ஒரு குட்டை வெட்டினோம். ஸோ ஆனால் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே தண்ணி தாக்கு பிடிக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணோம், தார்பாலின் ஷீட்டை போட்டு நம்ம அதை கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு தார்பாலின் ஷீட்டை போட்டு கவர் பண்ணோம். சரி, தார்பாலின் ஷீட் போட்டு நம்ம தண்ணி ஏற்பாடு பண்ணியாச்சு. ப்ளஸ் அசுத்தமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பண்ணது தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் மீன் வளர்க்க ஆரம்பித்தோம். ஸோ மீன் வளர்க்க ஆரம்பிச்சு பார்த்திங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ மீன்லாம் வளர்ந்துருச்சு. இதோ கம்மிங் இதில் அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தீபாவளிக்கு இது அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் வெறும் திலாப்பியா, அதாவது ஜிலேபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மீன் மட்டும்தான் விட்டுருக்கோம். ஸோ இதுக்கு தீவன செலவுன்னு பார்த்தா இதுக்கு எதுவுமே கிடையாது, மெயின்டெனன்ஸும் கிடையாது. சாப்பிட்டு மிச்சம் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போடுவோம். கொஞ்சம் தவிடு எதாவது இருந்தது, மாட்டோட தீவனம் எதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போடுவோம். அதாவது வேஸ்ட்டுன்னு சொல்கிறத எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போடுவோம். அதை எல்லாத்தையும் சாப்பிட்டு அழகாக வளர்ந்துருது. அதுவும் இல்லாமல் நம்ம அந்த இடத்துல ஒரு லைட் ஒன்று ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ காலையில் அது சாயந்தரம் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் அந்த லைட் டெய்லி அதை போட்டு விட்ருவோம். ஸோ இது மெயினாக எதுக்கு அப்படின்னா, நம்மக்கிட்ட தீவன பயிர் இருக்குது, அப்புறம் அது இல்லாமல் நெல் விவசாயம் எல்லாம் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் அந்த தீமை செய்கிற பூச்சிகள்லாம் வருது. ஸோ அந்த தீமை செய்கிற பூச்சிகளில் பார்த்திங்கன்னா அதை இந்த லைட் அட்ராக்ட் பண்ணிவிடுது. ஸோ இந்த லைட்டை அட்ராக்ட் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, அது மீனுக்கு உணவாகிடுது. ஸோ எனக்கு டியூவல் பர்பஸாக எனக்கு இது ஒர்க் ஆகுது. ஸோ இதனால் மீனும் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஃபீடு காஸ்ட் எனக்கு பெருசாக இல்லை. இப்போ நல்லா நைட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மணிக்கு 8 மணி வரைக்கும் மீன் அந்த லைட்டை சுற்றியே இருக்கும். ஏன்னா அவ்வளோ பூச்சிகள் வருது, அந்த பூச்சி எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுது. எங்ககிட்ட தென்னை மரத்தோட காண்டாமிருக வண்டு அட்ராக்ட் பண்ணுது. இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வாங்க நம்ம அடுத்தது நம்மளோட ஆட்டுப்பண்ணை எப்படி இருக்குது, அப்புறம் நம்மளோட வாத்து எப்படிலாம் வச்சுருக்கோன்றதை போய் பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஆட்டுக்கான தீவனம் நாங்கள் எங்கள் பண்ணையிலே வச்சுருக்கோம். ஸோ கீழே பார்த்திங்கன்னா நீங்கள் கோஎஃப்எஸ் 29, 30, அதுக்கப்புறம் 32 இதெல்லாம் நம்ம போட்டிருக்கிறத பார்த்தோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா சுவா புல், அதுக்கப்புறம் வேலி மசால், இந்த 2 ஐட்டம் இங்கே போட்டிருக்கோம். ஸோ இதை தான் எங்களை ஆட்டுக்கு நாங்கள் வெட்டி போடுறோம். ஸோ இதை நாங்கள் போடும்போது ஆடு ரொம்ப ஊட்டமாகவும் வளருது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தீவன செலவு ஆல்மோஸ்ட் ஒரு 80% கம்மியாகுது. ஸோ இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு ஆடுகளுக்கான தீவனம் நாங்கள் வெளியிலேருந்து வாங்குறதே கிடையாது. வெறும் இந்த புண்ணாக்கு மட்டும் கொஞ்சம் காலையில் இந்த தண்ணி வைக்கிறதுனால அதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு தேவைப்படுது தவிர மற்றபடி இது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களோட தீவனம் இங்கே இருக்குது. இங்கே ஆல்மோஸ்ட் வேலி மசாலே கிட்டத்தட்ட ஒரு 50 சென்ட்டில் இருக்குது. ஸோ இந்த தீவனமே பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற ஆட்டுக்கு, எங்கள் மாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப சஃபிஷியண்ட்டாக இருக்குது. இது ஈஸியாக வளர்ந்துருது. அது இல்லாமல் மாதத்துக்கு 2 தடவை வெட்டுற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லாவும் இருக்குது. அது இல்லாமல் புரத சத்தும் இதில் நிறைய இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த சூபா புல்லாக இருக்கட்டும், இந்த வேலி மசாலா இருக்கட்டும், ரெண்டுத்துலேயுமே புரத சத்து நிறைய இருக்குது. ஸோ வேலி மசால் இப்போ இதுவாக சூபா புல்லாவது கொஞ்சம் சூடு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆடுங்களுக்கெல்லாம் சூடு பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் வேலி மசாலா அதுவும் இல்லை, அது ரொம்ப நல்லாவே இருக்குது. வாங்க அடுத்தது நம்மளோட ஆடு எப்படி இருக்குது, நம்ம ஆடு எப்படி வச்சுருக்கோன்றதை போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்மளோட தீவன பயிரெலாம் எப்படி வச்சுருக்கோன்றதை பார்த்தோம். ஸோ இதுதான் எங்களோட ஆடோட ஷெட்டு. ஸோ இந்த ஆடு ஷெட்டை பார்த்திங்கன்னா நாங்கள் 2 இதுவாக பிரிச்சுருக்கோம். ஒன்று கொஞ்சம் மேட்டு பகுதியாக பிரிச்சிருக்கோம், இன்னொன்று கொஞ்சம் கீழ் பகுதியாக பிரிச்சிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கீழே இருக்கும், ஒரு வாரம் மேலே இருக்கும். அதாவது என்னென்னா மெயினாக அதோட அதுக்கு போடுற அந்த புழுக்கையாக இருக்கட்டும், அந்த யூரினாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துலையே திரும்ப இருக்கும்போது அது கொஞ்சம் ஏதாவது டிசீஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு வாரம் இந்த இடத்துல இருப்பாங்க. ஸோ அடுத்த ஒரு வாரம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அவங்க
ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா மெயின்டெனன்ஸும் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கும் வந்து பெருசாக எதுவும் டிசீஸ் எதுவும் வரது கிடையாது. அது ரொம்ப நல்லாவே மெயின்டைன் ஆகிடும். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடி ஆடும் அப்புறம் வந்து கன்னி ஆடு மட்டும் 2 வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து கொடி ஆடு வகையை சேர்ந்தது. ஸோ இந்த ஆட்டு வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா தாங்கி வளருது. அது இல்லாமல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வெரைட்டியை வந்து நம்ம சூஸ் பண்ணி நம்ம வந்து வளர்க்க ஆரம்பித்தோம். ஸோ இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஆடுமே வந்து இப்போ என்கிட்ட வந்து ஒரு 10 ஆடு வந்து பெண் ஆடு இருக்குது. ஸோ அந்த எல்லா ஆடுமே வந்து இப்போ வந்து சினையாக இருக்குது. அது இல்லாமல் கிடாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கிடா வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மியாக தான் வச்சுருக்கோம். ஒரு 20 ஆடுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் பார்க்கணும். மற்றது கோழி இருக்குது, அதுக்கப்புறம் வாத்து இருக்குது, அதுக்கப்புறம் மீன் இருக்குது, அப்புறம் மாடு இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்குறதுனால எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமைஸ் நம்பரில் தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஏன்னா வந்து ஏதாவது ஒன்று அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் அதை மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வச்சுருக்கோம். ஸோ இது இன்னொரு ரீசன் அப்படின்னா ஏதாவது ஒன்று நம்மளுக்கு வந்து ஏதாவது வந்து பிரச்சனையாச்சு. சப்போஸ் மாட்டுக்கு ஏதாவது நோய் வந்தது, பாலோட வருமானம் இல்லை, ஸோ இல்லைனா வந்து ஆட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தது, ஆடோட வருமானம் இல்லை அப்படின்னும்போது நம்மளுக்கு வந்து மற்ற ஐட்டத்துலேருந்து, அதாவது நம்மளுக்கு இப்போ கோழி இருக்குது, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வாத்து இருக்குது, ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால அதுலேருந்து நம்மளுக்கு வந்து காம்பன்சேட் ஆகிடுது. ஸோ இதனால் வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மில் வந்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். ஸோ ஒரு வருமானம் மட்டும் இருக்கிற மாதிரி வந்து எதுவுமே செஞ்சிடாதீங்க. ஸோ ஒரு பல வருமானம் இருக்கிற மாதிரி, அது பல வருமானம் எப்படி இருக்கணும் அப்படின்னா மாத வருமானமாக இருக்கணும், 3 மாதத்துக்கு ஒரு வருமானமாக இருக்கணும், 6 மாதத்துக்கு ஒரு வருமானம் இருக்கணும், அதுமாதிரி வருஷ வருமானமாக இருக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி உங்களோட ஃபார்மை வந்து நீங்கள் டிசைன் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து அது கரெக்டாக வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டெகிரேட்டட் ஃபார்ம் வந்து ஒரு லாபகரமான தொழில். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கூஸ் வாத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர் இருக்குது. ஸோ அந்த 5 பேரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 பேர் வந்து அவையத்தில் உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த சீசனில் வந்து மோஸ்ட்டாக வந்து கூஸ் வாத்து வந்து முட்டையே போடாது. பட் நம்மக்கிட்ட வந்து முட்டை போட்டிருக்கு. அது காரணம் வந்து நம்ம நல்லா டிவார்மிங் பண்ணியிருக்கோம், நல்லா தீனி கொடுக்குறோம், நம்ம எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் வந்து பொதுவாக வந்து கூஸ் வாத்து வந்து வருஷத்தில் வந்து 2 தடவை வந்து முட்டை போடுதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்துக்கு மேலே போடுறது மட்டும்தான் வந்து நல்ல ஈல்டு கொடுக்கும். இந்த நடுவில் வந்து இந்த ஜூன்லேருந்து ஒரு அக்டோபர் வரைக்கும், செப்டம்பர் வரைக்கும் ஒரு தடவை வந்து ஒரு முட்டை போடுது. பட் ஆனால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வச்சுருக்கோம், நம்மளுக்கு பெருசாக எதுவும் ஈல்டு கொடுத்தது கிடையாது. பட் இந்த தடவை வந்து நிறைய வந்து முட்டை போட்டிருக்கு. இன்குபேட்டர்லேயும் கொஞ்சம் வச்சுருக்கோம், ப்ளஸ் அது இல்லாமல் வந்து அவைத்துலேயும் கொஞ்சம் உட்காந்துருக்காங்க. பார்க்கலாம் இதை வந்து ஈல்டு எப்படி கொடுக்குதுன்னு. ஸோ இதுதான் எங்களோட கூஸ் வாத்து. இந்த கூஸ் வாத்து வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக ஒரு பெட்ஸாக வந்து நிறைய வீட்டில் வந்து வளர்க்குறாங்க. நல்ல ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸில் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இதை வந்து வளர்த்துட்டு வராங்க. இதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து நாங்கள் எதுவும் கண்டுக்கிறதே கிடையாது. கரெக்டாக வந்து அந்த டிவார்மிங் அந்த இதெல்லாம் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க மட்டும் அப்படியே இருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நாய் வந்து ஒரு வீட்டில் வளர்த்தா அது எவ்வளோ வந்து ஒரு செக்யூரிட்டியாக இருக்கோ, அதே மாதிரி இந்த கூஸ் வாத்து வளர்க்கும் போது கூட வந்து நிஜமாக ஒரு நல்ல ஒரு செக்யூரிட்டி தான். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து எங்களோட ஃபார்மோட கேட்டுக்கும் இந்த இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் இருக்குது. ஆனால் வந்து கேட்டை யாராவது டச் பண்ணாலே போதும், நாய்க்கு தெரியறதுக்கு முன்னாடியே வந்து ஃபஸ்ட்டு இவங்க சவுண்டு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அப்புறம் இன்னொரு ஆர்டிக்கல் கூட படித்தேன், சைனாவில் வந்து இதை வந்து இது கூட யூஸ் பண்ணுறாங்க, அதாவது டாக் ஸ்குவாடில் வச்சுருக்க மாதிரி இதையும் வச்சுருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. பட் இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானமும் கூட. இது வந்து வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுலேருந்து ஒரு 3-4 சிக்ஸ் கிட்ட வருது. நல்ல வருமானம் கொடுக்குது. பரவாயில்ல. இது வந்து அதாவதுனா செலவு எதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு நல்ல வருமானம் கொடுக்குற ஒரு நல்ல வீட்டில் இது வளர்க்கலாம், இல்லைனா வந்து உங்கள் ஃபார்மில் இது மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னா இது வந்து ஒரு என்ன கேட்டிங்கன்னா இது வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ரொம்ப நல்ல ஒரு பெட்டு இது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சிக்ஸ் இருக்குது. அதாவது எங்களோட சிறுவட நாட்டுக்கோழி தான் நான் வந்து வளர்க்குறேன். ஸோ தாய்க்கோழிகள் வந்து பக்கத்து ரூமில் இருக்குது. இந்த சிறுவட நாட்டுக்கோழிகளோட சிக்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஒரு 100 சிக்ஸ் கிட்ட விட்டுருக்கோம். இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஸோ இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 200 கிராம் கிட்ட 200-250 கிராம் கிட்ட வந்து எல்லா சிக்ஸும் வந்துட்டாங்க. ஸோ இந்த சிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா சிறுவட கோழி. இந்த சிறுவட கோழியோட விசேஷம் என்னென்னா, இந்த ப்ரீடே வந்து ஆல்மோஸ்ட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிற அளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ நிறைய இடத்துல வந்து சிறுவட கோழின்னு வச்சுட்டு இருக்காங்க. பட்
அது வந்து ஒரிஜினல் சிறுவிட கோழியான்றது தெரியல. பட் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் சிறுவிட கோழி. ஏன்னா வந்து பெட்டையே வந்து நல்ல வளர்ந்த பெட்டையே வந்து பார்த்திங்கன்னா 900 கிராம் தான் வருது. சேவலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 இல்லைனா வந்து 1200 கிராம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதே மாதிரி முட்டையிடும் தன்மையும் பார்த்திங்கன்னா இது வந்து கம்மியாக இருக்குது. அதாவது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 10லேருந்து வந்து ஒரு 15 முட்டை போட்டாலே வந்து அது பெரிய விஷயமா இருக்குது. நான் தான் யோசிப்பேன், ஏன் வந்து நிறைய கோழிகள் இருக்குது, 30 முட்டை போடுது, 25 முட்டை போடுது, 20 முட்டை போடுதுன்றாங்க ஒரு மாதத்துக்கு. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஸோ அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச இதில் நம்ம இவ்வளோ நாள் வந்து இந்த பண்ணையெல்லாம் வச்சுருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இந்த முட்டையில் இருக்கிற ப்ரோட்டீனோட கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையில் இருக்குமான்றது வந்து ஒரு சந்தேகம்தான். ஏன்னா வந்து இந்த ஒரு 15 நாள் 10 நாள் 15 நாளுக்கு போடுற முட்டையோட அந்த ஸ்ட்ரென்த்தை தான் அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் 25 முட்டையாக வந்து அதை அப்படியே பிரித்து கொடுக்குதோ அப்படின்ற மாதிரி தான் என்னோடய இதுவாக இருக்குது. பட் இந்த சிறுவிட முட்டை வந்து நல்ல டிமாண்டும் இருக்குது. அது இல்லாமல் சிறுவிட சிக்ஸாகவும் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க எங்கிட்டேருந்து. ஸோ இது வந்து பக்கத்தில் வந்து எங்கிட்ட ஒரு 50 தாய்க்கோழிகள் வச்சுருக்கேன். அதுக்கான சேவல்களும் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து சிக்ஸு. இது வந்து ரெகுலராக எங்கிட்ட வந்து எப்பயுமே வந்து சிக்ஸ் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு சர்க்குலேஷனாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது நான் ஆல்ரெடி சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு மாத வருமானம் இல்லை அப்புறம் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வருமானம். ஸோ எனக்கோட 3 மாதத்துக்கு ஒரு தடவை வருமானம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிகள். மாத வருமானம்னு பார்த்திங்கன்னா என்னோடய மாடு. அதே மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தடவை வருமானம்னு வர்றது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஆடு. வருஷத்துக்கு ஒரு தடவை வர வருமானம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வாத்தும் அப்புறம் என்னோடய ஆர்கானிக் ஃபார்மிங். இப்போ வந்து பாரம்பரிய நெல் ரகெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இந்த வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை எதுவும் இல்லாதனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஓட்டியிருக்கோம். ஸோ நாளைக்கு தான் வந்து விதைப்பு சிவன் சம்பாவும் அப்புறம் கருப்பு கோணி போட போகிறேன். ஸோ இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது வந்து நெல் போடலான்னு சொல்லிட்டு தயார் பண்ணி வச்சுருக்கோம். மழைக்காக வெயிட்டிங். மழை ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் இருக்குது. இந்த 5 ஏக்கர்லேயே வந்து நம்ம வந்து முழுசாக வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை விவசாயத்திலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கூட காம்ப்ளெக்ஸோ இல்லை டிஏபியோ எதுவுமே சேர்க்கறது கிடையாது. 100% ஒன்லி ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், பலதானிய விதைப்பு, அதுக்கப்புறம் வந்து மீன் அமிலம், அப்புறம் மூலிகை பூச்சி வரட்டி, இந்த ஐட்டம் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இயற்கையோடு எப்படி சார்ந்திருக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் கெமிக்கல் ஃப்ரீயாக. இப்போ நீங்கள் எங்கள் ஃபார்ம் ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பேன், சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, நாங்கள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் வந்து நம்ம வந்து செய்கிறோம் அப்படின்னு. ஸோ அந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை எப்படி நம்ம வந்து கெமிக்கல் ஃப்ரீயாக பண்ணுறோமோ அதே மாதிரி தான் எங்கள் ஃபார்மில் இருக்கிற எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீயாக வந்து பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 90% நாங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 10% இருக்குது. இன்னும் ஒரு 6 மாதத்தில் அதையும் நான் வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணிவிடுவேன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் எங்களோட சிறுவிடை தாய்க்கோழிகள். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 50 நம்பர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, ஒரு தாய்க்கோழி இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கினி கோழி அது ஒரு பேர் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் வந்து மணிலா வாத்துன்னு சொல்லுவாங்க, மணிலா வாத்து, அதுவும் வந்து ஒரு பேர் வச்சுருக்கோம். ஸோ கினி கோழி எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, அது வந்து சேம் அதே தான். இந்த தேவையில்லாமல் இந்த பாம்புகள் எதாவது வருது, இல்லைனா வந்து இந்த கிரிப்புல வர்றது, இல்லை வந்து நம்மளுக்கு இந்த ராஜாளி வருது, அது மாதிரி எதாவது வந்துச்சு அப்படின்னா முதல்ல அலர்ட் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கினி கோழிகள் தான். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பண்ணையில் வந்து இதையும் வந்து வச்சுருக்கோம். ஸோ மேய்ச்சலுக்கும் போவாங்க. ஸோ மேய்ச்சலுக்கும் போகும்போது ஃபஸ்ட்டு அலர்ட் கொடுக்குறது பார்த்திங்கன்னா அந்த கினி கோழி அலர்ட் கொடுத்துரும். அலர்ட் கொடுத்தோடனே மற்றவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த கூண்டுகளை வந்துடுறாங்க. இதை வந்து நாங்கள் அனுபவமாக பார்த்தோம் 2-3 விஷயத்தை 2-3 டைம். ஸோ அது வந்து ரொம்ப அதனாலேயே வந்து அந்த கினி கோழிகள் வளர்க்குறோம். ப்ளஸ் அது இல்லாமல் மணிலா வாத்து நாங்கள் வந்து எதுக்கு வளர்க்குறோம் அப்படின்னா, மெயினாக வந்து நம்ம மீன் பண்ணை பார்த்தீங்க இல்லையா, ஸோ அந்த மீன் பண்ணைக்கு ஏரியேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நாங்கள் வந்து இந்த வாத்து தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ தண்ணிக்குள்ளே ஆக்சிஜனை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக. ஸோ இது வந்து போய்ட்டு அந்த தண்ணியில் போய் விளையாடுது, இது பண்ணும்போது எங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து எங்களுக்கு ஒரு ஏரியேட்டர் கிடச்ச மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மணிலா வாத்து வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ அதனால் அது வச்சுருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 10 பேர் வாங்கலாம், இன்னும் வந்து நல்லா ஒரு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கோம். ஸோ இதுலேருந்து வர முட்டைகளை வச்சு தான் நம்ம வந்து இன்குபேட்டரில் வச்சு நாங்கள் வந்து அந்த கோழிகளை பிடிச்சி அதை வந்து எங்களோட சிக்ஸை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஃபார்மில் இருக்கிற எல்லா இதுவுமே வந்து கவர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். நன்றி.